இது கேட்கறதுக்காக இருக்கணும் நம்ம இல்லையா? படிக்கிறதுக்காகவும் கேட்கறதுக்காகவும். ஸோ பகவான் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது. நேத்து சபிதா மாதாஜியோட அந்த 18th மேரேஜ் அப்ப கூட நான் இதுதான் அவங்கள்ட்ட ஆசீர்வாதமா கேட்டேன் மாதாஜி. எங்களை பிளஸ் பண்ணுங்க, நாங்க இதெல்லாம் முடிக்கணுங்கிறதுக்கே கேட்டேன். பகவான் என்ன வச்சிருக்காரு? பகவான் வழிவிடட்டும். ஏன்னா அவருடைய தேவையில தான் நம்ம கேட்கிறோம். அதனால அந்த பெட்டிஷன் கண்டிப்பா கன்சிடர் பண்ணுவாரு. ஏன்னா நாம இன்னும் சுயநலமா இதுல எதுவும் கேட்கல இல்லையா? ஸோ அவரை பத்தி கேட்கறதுக்கான ஒரு மனசை மட்டும் கொடுக்கணும். அதோட வாசிக்கிறதுக்கான அவகாசத்தையுமே பகவான் கொடுக்கணும். ஸோ இதுதான் நம்ம கேட்கறது. இது நியாயமான கோரிக்கை தான். நாம் இன்னும் ஏதோ ஒரு பௌதிக லாபத்திற்காக எதுவும் கேட்கலைங்க. அதனால ஸோ இதுல நம்ம கேட்கணும் தவிர வேற எதுவுமே நமக்கு இன்டென்ஷனும் இல்லை இல்லையா? ஸோ கேட்க கேட்க நாம மனசை தூய்மைப்படுத்திக்கிறதுக்கும் உணர்வதற்குமான மார்க்கத்தை பகவான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். குரு பரம்பராவுடைய கருணை, குருவினுடைய கருணை, இதெல்லாம் கொண்டுதான் நம்ம செயல்படுறோம். அதனால பகவான் இந்த நற்காரியத்திற்கு கண்டிப்பாக துணை இருப்பார். கண்டா கூட வேண்டாம் மாதாஜி, 9 வரைக்குமாவது கேட்கணும். கேட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டாலும் பரவாயில்ல. அது என்ன மாதாஜி 9 வரைக்கும்? ஏன்னா அவங்க கிருஷ்ணா புக் ரீடிங் 2 வாட்டி படிச்சாச்சு. 11, 12 வேணாமா மாதாஜி உங்களுக்கு? வேணும் மாதாஜி. 12 ரொம்ப சின்னதுதான், 11 தான் பெருசு. 11 உங்களுக்கு எப்படிப்பட்ட சாப்டரா இருக்கும்னாக்கா செகண்ட் கேண்டோ மாதிரி இருக்கும் 11. ஓகே, செகண்ட் கேண்டோ எப்படி ரொம்பவே டெக்னிக்கல் தான். ஓகே, செகண்ட் கேண்டோ. ஓகே, நானும் அதை எப்படி படிச்சு உங்களுக்கு எல்லாம் சொன்னேன்னு எனக்கும் ஞாபகம் இல்லை இப்போ. நிறைய நீங்க சொல்லிருக்கீங்க மாதாஜி முதல்லயே, அதெல்லாம் புக்ல எழுதி வச்சிருக்கேன் மாதாஜி. நான் விஷயங்கள் அதுலயே எழுதி இருக்கிறோம். அப்பவே நீங்க எனக்கு ரீகலெக்ட் பண்ண முடியல. ஆனா செகண்ட் கேண்டோ இப்ப நான் படிச்சிட்டு இருக்கேன். நான் இப்போ செகண்ட் கேண்டோ, அதனால நிறைய படிக்கணும். நிறைய அப்பவே சொல்லிருக்கீங்க மாதாஜி. ஆனா சொன்னது அப்ப எழுதி இருக்கிறோம் மாதாஜி, அதை இப்ப புரிஞ்சுக்கிறோம். அப்ப என்னமோ நீங்க சொன்னீங்கன்னு எழுதிருக்கேன். ஆனா இப்ப நல்லா புரியுது. ஹரே கிருஷ்ணா மாதவ குஞ்ச விஹாரி, ஜெய ராதா மாதவ விகாரி, ஜய ராதா மாதவ குஞ்ச விஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச விஹாரி, ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, கோபி ஜனவல்லபா ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, கோபி ஜனவல்லபி, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன,
ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ராதா ஜய ராதவ விகாரி ஜய ராத மாதவ பூச்சி குடு குஞ்ச விஹாரி ஒண்ணுமே செய்யல மாதவ குஞ்ச பிகாரி ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 எல்லாருக்கும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய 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 நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் செய்வ நரோத்தமம் நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் ததோ ஜயம் உதீரயேத் ஜயம் உதீரயே நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நாசப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவயாம் நித்யம் பாகவத சேவையா பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி பவதி நைஷ்டி. ரீடிங் ஃப்ரம் பாகவதம். நாம இப்ப வாசிக்கிறது 6th canto. நாம முதல் ஸ்லோகத்துக்கு போறோம். அதுக்கு முன்னாடி இந்த அத்தியாயத்துல எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு தொகுப்பு ஒண்ணு கொடுத்துட்றேன். ஸோ தட் நீங்க அதெல்லாம் எப்படி படிக்க போறோம் அப்படிங்கிற எந்த மாதிரி பாகங்களா பிரிச்சு படிக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, பிரணாம்ஸ். ஸோ இந்த ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த 6வது காண்டத்துல 19 அத்தியாயங்கள் இருக்கு. ஓகே, 7வது காண்டத்திலையும் 19 அத்தியாயங்கள் தான். ரொம்ப ஷார்ட்டான ஒரு அத்தியாயங்கள் தான் இது. ஒரே புக்கு தான் நினைக்கிறேன் இது 6th canto. ஸோ ரெண்டு புக்கு கிடையாது, ஒரே புக்கு தான் இல்லையா? லைக் 5வது காண்டம் மாதிரி தான் இதுவும். 5வது காண்டத்துல 26 அத்தியாயங்கள். ஆனா 6வது காண்டத்துல வந்து நமக்கு வந்து 19 அத்தியாயங்கள். நம்ம ஒரு டவுட் கூட இருந்தது அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லையா? ஸோ நேத்து எனக்கு ஞாபகம் பண்ணுங்க அப்படின்னு. அது ஒரு சீனியர் டிவோட்டி மாயாப்பூர், அவர் கிட்ட நான் அது கேட்டப்போ அவர் வந்து சொன்னார். ஸோ அக்னி வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே, ப்ளீஸ் டேக் கேர் ஆஃப் யுவர் பேக்ரவுண்ட் நாய்ஸ். நீங்க படிக்கும்போது மட்டும் அன்மியூட் பண்ணுங்க. ஓகே, மிச்ச சமயத்துல மியூட்ல இருங்க. தேங்க்யூ ஆல் ஃபார் யுவர் கோஆப்ரேஷன். ஓகே, ஸோ அங்கே அதுலேருந்து பார்க்கும்பொழுது அங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னாக்கா சூரியனுடைய
இதனால வெப்பத்தினால அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருந்தது இல்லையா? ஆனா நாம இது வரைக்கும் படிச்சது எல்லா இடத்துலயுமே வந்து சூரிய ஒளி வந்து நம்ம பூமண்டலத்தை கீழே வந்து மேல கொதிக்குது, மேல இருந்து வெயிலும் கீழே சூடும்னு சொல்லியிருந்தாங்க மாதாஜி. ஆஹ் அது எப்படின்னு அதுதான் தெரியல. அது என்னன்னா பகவானுடைய ஆற்றலை நாம அதாவது நீங்க செகண்ட் கேண்டோவை ரொம்ப படிக்கும் பொழுது நம்ம எல்லாருமே நம்முடைய கர்ம பலனுக்காகத்தான் இந்த பிரபஞ்சத்துல பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து தெரியும். ஆனா அந்த கர்ம பலன் வந்து அது கர்ம பலன் மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல அனுபவிக்கிறோமா இல்லையா? இல்ல. கர்ம பலனோட சேர்ந்து நாம என்ன பண்றோம்? குணங்களுடைய பாதிப்புனால அந்த செயல்களை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சிறிய சுதந்திரத்தை உபயோகப்படுத்தி பகவான் அதையும் அப்ரூவ் பண்ணி தான் நம்ம வந்து தவறுகளும் செய்கின்றோம், அதே மாதிரி நற்காரியங்களும் செய்கின்றோம். இரண்டுமே செய்யறோம். பாவங்களும் செய்கின்றோம், புண்ணியங்களும் செய்கிறோம். அதனால வெறும் கர்மங்கள் மட்டுமே நமக்கு காரணம் கிடையாது. இது நாம் நிறைய இடங்கள்ல படிச்சுக்கிட்டே வரோம். செகண்ட் கேண்டோ இஸ் அ வண்டர்ஃபுல் கேண்டோ, ஃபுல் டெக்னிக்கல் கேண்டோ. அதை வந்து நம்ம நல்லா படிக்கணும். படிச்சோம்னாக்க பாகவதத்தை சுலபமா மிச்சம் இருக்கக்கூடிய காண்டத்தை எல்லாமே நம்ம அழகா படிச்சுக்கலாம். அந்த விராட் ரூபத்தை நம்ம எப்படி அதாவது புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று ஆக்சுவலி இல்லையா? ஸோ இந்த இடத்துல வந்து அந்த செகண்ட் கேண்டோ படிக்கும் பொழுது வந்து இதுதான், அதாவது நம்ம நிறைய இடங்கள்ல பரமாத்மா இதெல்லாம் நம்ம படிப்போம் அந்த இடத்துல செகண்ட் கேண்டோல லாஸ்ட் சாப்டர்ஸ் எல்லாமே ஓகே. ஆனா பரமாத்மா என்பவர் ஒருத்தர் தான் இல்லையா? ஸோ ஆரம்ப சிருஷ்டி படைக்கும் பொழுது காரணோத கஷாய் விஷ்ணு தான் வந்து காரணக்கடல்ல வந்து அவர் ஒருத்தர் தான் இல்லையா? மகாவிஷ்ணு அவர் ஒருத்தர் தான் அந்த காரணக்கடல்ல படுத்திருக்கார். ஸோ படைக்கும் காலத்துல வந்து என்னெல்லாம் இருந்தது? அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் ஆஃப் மகத்தத்துவம் எல்லாமே இருந்தது. ஆனா அது எல்லாமே அவ்வியக்த நிலையில இருந்தது, நம்ம கண்களுக்கு புலப்படாத நிலையில இருந்தது. அப்படின்னா இறைவனுடைய திருமேனியில அனைத்துமே இருந்தது அப்படிங்கிறதான் படிக்கணும். அவர் வெளிசுவாசம் செய்யும் பொழுது அனைத்துமே வந்து வியக்தமாக மாறியது அப்படிங்கிறதையுமே நாம படிக்கிறோம். நிறைய இடத்துல படிக்கிறோம். ஞாபகம் இருக்கா எல்லாருக்குமே? நான் ஏதாவது உங்களுக்கு ராங்கா இன்ஃபர்மேஷன் சொல்றேன்னா ஏதாவது ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுங்க. ஓகே. ஸோ நீங்க ஆல்ரெடி படிச்சதையே தான் நான் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் டீட்டெயிலா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவ்வியக்த நிலையில தான் நம்ம இருக்கிறத படிக்கிறோம். வெக்த நிலைக்கு எப்போ வருது? பகவான் சிருஷ்டிக்கணும் அப்படிங்கிற பொழுதுதான் இது எல்லாமே படைக்கப்படுகிறது இல்லையா? ஸோ பகவான் படைக்கும் பொழுது என்னெல்லாம் படைச்சார் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆதி தேவதைகள் வந்து படைச்சாங்க. 10 தேவதைகள். நீங்க செகண்ட் கேண்டோ மீண்டும் அதாவது பக்தி வைபவ் யாரெல்லாம் படிக்கிறீங்களோ அவங்க மீண்டும் படிப்பாங்க. ஆல்ரெடி நீங்க ராதிகா மாதாஜியோடு ஒரு 2 ரவுண்டு வந்து நிறைய சாப்டர்ஸ் நீங்க படிச்சிருப்பீங்க. இப்போ 3rd கேண்டோல படிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? மாதாஜி ஃபாஸ்ட் ட்ராக்ல அங்க என்ன எடுக்கிறாங்களோ அதை தான் உங்களுக்கு இங்க படிக்க வைக்கிறாங்க. ஓகே. ஸோ அதனால நீங்க உங்களுக்கு நிறைய ரிவிஷனுமே ஆயிருக்கும். அவ்வியக்த நிலையில வந்து என்னெல்லாம் வந்து குண கர்ம ஸ்வபாவம் இது 3மே வந்து கிரியேஷன்ல வரும்பொழுது வரும். ஸோ இந்த குண கர்ம ஸ்வபாவ நம்ம அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல நம்ம செயல்படக்கூடிய விதம் எந்த அளவுக்கு நம்ம வந்து குணகர்மத்தோட இணைஞ்சிருக்கோம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். கர்மத்தால நம்ம பிறவி எடுத்தாலும் செயல்படத்துக்கு மூல காரணம் வந்து குணங்கள் தான் இல்லையா? ஏன்னா 3 குணங்களுக்குமே மத்தியில போட்டிகள் வந்து நடந்த வண்ணமே தான் இருக்கும். எப்பவுமே ஒருத்தர் ஒரு பர்டிகுலர் குணத்துல வந்து நிலை பெற்றிருந்தாலும் சில சமயங்கள்ல வந்து அவர் வந்து வேறு ஒரு குணத்துல அவர் செயல்பட வேண்டிய நிர்பந்தத்திற்கும் அவர் வந்து தள்ளப்படுகிறார். எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இது அதாவது பீஷ்ம பிதாமகர் அவர் சத்வத்துல நிலை பெற்றவர் அவர் இல்லையா? அவருமே அஜ்ஞானத்துல வந்து செயல்பட்டார் அப்படிங்கறத பார்க்கும் பொழுது உதாரணம் சொல்லணும்னா திரௌபதியை வந்து அவர் வந்து காப்பாற்றி இருக்கலாம் இல்லையா? அரசவையில் அவரால் காப்பாற்றக்கூடிய பலம் இருந்தது இல்லையா? எல்லாரும் ஒரு பக்கம் நின்னா கூட அவர் ஒருத்தரே எல்லாத்தையுமே வெற்றி கொள்ளக்கூடிய திறனும் வலிமையும் இல்லையா எல்லாத்தையுமே ஆற்றலையும் பெற்றிருந்தார் பீஷ்ம வயதும் கூட மாதாஜி, வயோதிகமானாலும் கூட அவருக்கு அந்த இது இருந்தது இல்லையா? சோ அப்போ அந்த இடத்துல அவர் என்ன பண்ணார்? அஜ்ஞானியா தான் செயல்பட்டார் இல்லையா? அவருடைய பிரதிஜைக்கு தான் அவர் முக்கியத்துவம் கொடுத்தாரே தவிர அங்கே ஒரு பெண்ணுடைய மானத்தை காப்பாற்றணும்ன்ற அந்த சமயோஜித புத்தியை வந்து அவர் உபயோகிக்கவே இல்லை இல்லையா? அதனாலதான் எல்லார்கிட்டயுமே அஜ்ஞானம் உண்டு. நம்ம கிட்ட அஜ்ஞானம் இல்லைன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எனக்கு எல்லாமே தெரியும்,
யார் ஒருத்தர் எனக்கு எல்லாம் தெரியும் சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் கண்டிப்பா எதுவுமே தெரியாது. அவங்க அதர் சைட் ஆஃப் த பர்சனே அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு ஒருத்தரை பத்தி மாதாஜி, ஒரு அவங்களால சின்ன சந்தேகம் மாதாஜி. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு அதை அஞ்ஞானம்னு எப்படி மாதாஜி நம்ம ஒத்துக்கிறது? அவருக்கோ எல்லாம் தெரியும், வயசானவர் தெரியும், உலக பெண்களுக்கு எது முக்கியங்கிறது எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அதை ஏன்னா அவருடைய பிரையாரிட்டைசேஷன் அவர் கொடுத்த வாக்கின் மீது இருந்தது. அவர் ஓகே அப்ப வாக்குதான் முக்கியம், மானம் முக்கியம் இல்லைங்கிற ஒரு அப்படிங்கிற டிசிஷன் அவர் எடுத்தார், நாம எடுக்கல இல்லையா? நம்ம யாருமே எடுக்கல. இப்ப நம்ம முன்னாடி ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்தா அப்ப நாம உடனடியா அந்த அசம்பாவிதத்தை தடுக்கிறதுக்கு என்ன முயற்சி செய்யணுமோ அதுதான் செய்யணும்ன்றது அதுதான் தர்மம். அந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய சனாதன தர்மம் அதுதான் இல்லையா? சோ ஒரு பெண்ணுடைய மானத்தை காட்டிலும் மேன்மையானது எதுவுமே கிடையாது இல்லையா? ஒரு பெண்ணுடைய மானத்தை காட்டிலும் மேன்மையானது எதுவுமே கிடையாது. அப்படி இருந்தும் கூட ஏன்னா நாம் எல்லாருமே ஒரு தாய் வயிற்று தான் பிறக்கிறோம் இல்லையா? தாய் 10 திங்கள் சுமந்து இல்லையா? சோ இந்த பிரபஞ்சத்துல நம்மளை ஈன்றெடுத்து நம்மளுக்கு நல்லதெல்லாமே செய்யுது இல்லையா? சோ அந்த அளவுக்கு ஒரு தாயினுடைய பெருமையை உணர்ந்தவர் தான் அவர் கூட. ஆனாலும் கொடுத்த வாக்கிற்காக அவர் கட்டுப்பட்டுட்டார். He took the priority of our வாக்கு. அதுதான் அஞ்ஞானம் என்பது. நம்முடைய பிரையாரிட்டைசேஷனை தூக்கி ஒரு பக்கம் வச்சிடணும். எப்பவுமே ஒரு பொதுவான ஒரு நிலைக்கு எது நன்மை பயக்குமோ அதற்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்முடைய ப்ரையாரிட்டிக்கே வரணும். நமக்கு எது முதன்மையானது என்பதை நம்ம பின்னாடி தான் பார்க்கணுமே தவிர நம்ம சுயநலமா இருக்க அங்க நம்ம அவரை சுயநலம் சொல்றது கூட தவறுதான். ஏன்னா அவர் வாழ்க்கை முழுவதுமே அர்ப்பணித்தவர் தான். எதையுமே அவர் சுகிக்கவும் இல்லை பாவம் இல்லையா? பிரம்மச்சரியத்தை பூண்டு அந்த நாட்டை ஆள்வதற்கு நாட்டை செவ்வனே நாட்டு மக்கள் பிரஜைகளுக்காக அவர் பாடுபட்டவர் தான். அதனால அவர் சுயநலமே கிடையாது. ஆனா அவருடைய அந்த அஞ்ஞானம் அவர் என்ன மாதிரி தோணுச்சுன்னா நம்ம கொடுத்த வாக்க கடைசி வரைக்கும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்கு தான் அவர் முதன்மையா ஸ்தானத்தை கொடுத்தார். அதனால என்ன ஆயிடுச்சு? 2ஆம் பட்சம் ஆயிற்று. யாருடையது? திரௌபதியுடைய மானம். மாதாஜி, நான் எனக்கு ஒன்னேன்னு தோன்றது என்னது, அதாவது அவரை தவிர பகவான் முழுமுதற் கடவுள். அவரை தவிர திரௌபதிக்கு யாருமே ஹெல்ப் பண்ண முடியாது மாதாஜி. வண்டர்ஃபுல் ரியலைசேஷன், வெரி நைஸ். ஆக்சுவலி பகவானை தவிர திரௌபதியை ரட்சிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அவர் திரௌபதி மாத்திரம் கிடையாது, நம்ம எல்லாரையுமே கூட ரட்சிக்கிறதுக்கு அவரை தவிர வேற யாருமே கிடையாது. அது அப்படியே நாமளும் அப்ளை பண்ணணும். ஓகே. இன்னொன்னு, இந்த அஞ்ஞானமும் அவருக்கு வரக்கூடிய காரணம் என்னது? பகவானுடைய அப்ரூவல் தான் இல்லையா? பகவானுடைய அப்ரூவல், அவருடைய வில் இருந்தாதான் அவருமே அதை எடுத்துட்டு போக முடியும். அவருடைய விருப்பம் இருந்தால் மட்டும்தான் அதையுமே அவரால் செய்ய முடியும். அவர் பிரையாரிட்டைஸ் பண்ணார், ஆனா அப்ரூவல் வந்தாதான் அதை அதாவது செயலுக்கே கொண்டு வர முடியும் இல்லையா? இப்போ ஒரு கவர்மெண்ட்ல அவர் முன்கூட்டியே அந்த பிளான்ல இல்ல, நம்ம காப்பாற்ற கூடாதுங்கிற பிளான்ல இல்ல மாதாஜி இல்லையா? அவர் இல்ல இல்ல பகவானே அவருக்கு மறைச்சிட்டார் மாதாஜி. பகவானே அவர் மறைச்சிட்டாரு. இப்பதான் ரைட்டா வந்திருக்காங்க பிரேமா மாதாஜி. சர்வஸ்ய ஜாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனம் வேதைச்ச சர்வேரகமேவ வேத்யோ. படிச்சுமா நம்ம நமக்கே இருக்கக்கூடிய ஞாபக சக்தியும் மறதியும் பகவானால் தான் வருகிறது அப்படிங்கிறது. அப்படின்னா அவருடைய பிரையாரிட்டைசேஷன் அவர் எதற்கு கொடுத்தார் என்பதும், இந்த பெண்ணுடைய மானத்தை ரட்சிக்கணும்ன்ற அந்த மைண்ட் அவருக்கு அந்த சமயத்துல வரல. இதுதான் உண்மை. ஓகே. அதனால நாம் எல்லாருமே பர்ஃபெக்ட் அப்படின்னு நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. வாழ்க்கையில நாம ஒரு சில விஷயங்களை கரெக்டா பண்ணிருக்கலாம். ஓகே. அதற்கான நம்மளுக்கு அப்ரிசியேஷன் கூட கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஓகே, இவங்க நல்லா பண்ணாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் புகழ்ச்சியா கூட சொல்லியிருக்கலாம். அந்த புகழாரங்களையும் நாம பெற்றிருக்கலாம். அதற்காக நாம் எப்பவுமே கரெக்டா செய்யறோன்ற அந்த இத அகம்பாவத்தை நம்ம ஈகோ மட்டும் வரக்கூடாது. ஈகோ தான் நம்மள அஜ்ஞானத்துல கொண்டு விட்டுரும் இல்லையா? இன்னொன்னு கூட சொல்லுவாங்க, தர்மராஜருடைய ஈகோ என்னன்னா, தான் தர்மத்தை பரிபாலிக்கின்றேன், அதுவே அவர் ஒரு ஈகோவா ஆனதுனால்தான் அவர் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ, அதாவது சூதாட்டத்துக்கே ஒத்துண்டார், வாக்க காப்பாற்றணும். அவரும் அதே மாதிரிதான் இல்லையா? சோ அப்படி அந்த ஈகோ என்பது எந்த சமயத்துல எப்ப வரும்னு யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட தர்மவானுக்கே வந்ததுன்னா நமக்கு வராதா என்ன? கண்டிப்பா வரும். அதனாலதான் அதை நாம் என்ன பண்ணணும்?
வெட்டி சாய்க்கணும் அந்த ஈகோவை. அந்த ஈகோ எனக்குடைய மரத்தை வந்து நம்ம மனசுல வந்து வளர்த்துக்கவே கூடாது. ஓகே, யார் ஹரே நம்மள வந்து கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. ராஜா சூதாட்டு கூட்டா கலந்துக்கணும், அதான் நடைமுறை. அது முடியாதுன்னு கரெக்ட். சொல்ல முடியாது. ஆனா பகவான் என்ன சொல்றாரு, அவர் வந்து சகினியை வந்து உட்கார வச்சாரு. என்ன நீ கிருஷ்ணர் உட்கார வச்சிருக்கலாம். என்ன நான் வரக்கூடாதுன்னு கும்பிடுறாராம் இவரு. ஆமா, கிருஷ்ணர் உள்ள வரக்கூடாது அப்படின்னு இந்த இவரு போய் கும்பிடுறாராம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ். அப்போ அதாவது அதாவது துரியோதனன் வந்து அவருடைய மாமாவை அழைச்சிருந்தான். ஆனா நீ என்ன அழைச்சிருக்கலாம்ல, அப்ப நான் இருந்திருந்தா யார் வெற்றி பெற்றிருப்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் ஆக்சுவலி. அதாவது சில சமயங்கள்ல நம்ம எல்லாருமே ஒரு பக்தியா கூட இருக்கலாம். அதாவது சில அவ்வளோ அஜ்ஞானம் கூட சில சமயத்துல நாம வெளிப்படுத்துறோம். ஸோ அதனால அஜ்ஞானத்தை வந்து நாம தவிர்க்கணும்னா முழுவதுமாக இறைவன் பாதங்கள்ல நாம சரணாகதி அடையும். சரணாகதி அடைந்தால் பகவானே அதை வழி நடத்தட்டும் அப்படின்ற அந்த நம்ம முயற்சி மட்டும் செய்வோம், பகவான் வழி நடத்தட்டும் அப்படிங்கிற அந்த இதை வந்து எடுத்துட்டு போகணும். அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்கலி அவர் நமக்கு எது நல்லதோ, மற்றவர்களுக்கும் எது நல்லதோ அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடைபெறும். ஆனா நாமளே எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து மற்றவர்களுக்கு பாதகமாக இருக்கலாம், இல்ல நமக்கே கூட பாதகமா இருக்கலாம், இல்ல 2 பேருக்குமே பாதகமும் அமையலாம். இந்த மாதிரியான செயல்கள் தான் நாம பாவங்கள் எல்லாம் கட்டிண்டு மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுக்கிறோம். ஓகே, ஸோ இன்னைக்கு நாம தொடங்க போற அந்த ஸ்லோகத்திற்கு வந்து அந்த சீனியர் டிவோட்டி சொன்னது என்னன்னா, இந்த பிரபஞ்ச படைப்புல வந்து பகவானுடைய படைப்புல வந்து எதை வேணாலும் நம்ம வந்து எங்க வேணாலும் காணலாம். இப்போ 7 இடங்கள்ல வந்து பார்க்கடல் இருக்கு உள்ள அப்படிங்கறது வந்து சொன்னோம் இல்லையா. அந்த சுத்தலையுமே வந்து பார்க்கடல் உண்டு இல்லையா. அப்ப அந்த சுத்தலையில பார்க்கடல் இருந்தா அங்க எப்படி பகவான் எப்படி பார்க்கடல்ல படைச்சாங்க, எப்படி இருப்பார் அப்படிங்கறதெல்லாம் நம்ம யோசிக்க முடியாது. எதை வேணாலும் படைக்க முடியும் பகவானால் இல்லையா. ஒரு ஊசிக்குள்ள யானையை கூட வந்து நுழைக்கக்கூடிய சக்தி ஆற்றல் வந்து இறைவனுக்கு உண்டு என்று ஒரு செருப்பு தைக்கிறவனுக்கு கூட வந்து அதாவது அவனாலே உணர முடிந்ததுன்னா பகவானால செய்ய முடியாதது எதுவுமே கிடையாது அப்படிங்கறத வந்து நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். 2வது, மேல இருக்கக்கூடிய சூரிய கடவுளுடைய பிரகாசம் வந்து கீழே கிடையாது, தட் இஸ் 100% இல்லை அப்படிங்கறத வந்து கிளியரா சொல்லிட்டார். ஆனா அந்த பர்டிகுலர் உலகத்துல இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை வந்து அவர் படைக்கும் பொழுது அங்கே சூரியனுடைய வெப்பத்தை போன்று அங்க வந்து மேல வந்து அவரால் படைக்க முடியும். அதுதான் நாம புரிஞ்சுக்கணும். ஸோ அப்ப கீழே வந்து எரிய வைக்கக்கூடிய அக்னினால வரக்கூடிய வெப்பம், மேல வந்து சூரியனுடைய பிரகாசத்தை போன்ற ஒரு வெப்பம், இரண்டையுமே பகவான் வந்து அந்த பர்டிகுலர் அங்க ஒளி கிடையாது, அங்க ஒளி கிடையாது. வெப்பத்தை வந்து இறைவனால வந்து படைக்க முடிஞ்சது அப்படிங்கறத வந்து சொன்னார். ஓகே, அப்ப அது நமக்கு புரியாது. ஏன்னா இறைவன் ஆற்றலால எது வேணாலும் படைக்கலாம், நம்ம வந்து எதையுமே சொல்ல முடியாது. அதனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா. பகவான் அங்கேயும் இருக்காருல்ல மாதாஜி, கிளியர் அவருடைய பிரம்மஜோதி கிளியர் ஆயிடுச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் சொல்லுங்க மாதாஜி. அங்க வெளிச்சம் கிடையாது, வெப்பம் தான் சொன்னேன் நான் உனக்கு. அங்க வெப்பம் தான் அவங்க எழுதியிருக்காங்க, வெளிச்சம் பத்தி சொல்லவே இல்லை அவங்க. ஆனா நாம என்ன நினைச்சோம், சூரியன் இருக்கிறதுனால நமக்கு பிரகாசம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா. ஆனா சூரியனுடைய வெப்பம் எப்படி இருக்குமோ அது போன்ற வெப்பத்தை வந்து பகவான் அந்த இடத்துல சிருஷ்டிச்சிருக்கார் அந்த நரகத்துல அப்படிங்கறது வந்து சொன்னாங்க. திஸ் இஸ் ஹவ் வி நீட் டு அண்டர்ஸ்டாண்ட். இதுக்குதான் நம்ம வந்து பனிஷ்மென்ட் கொடுக்கறது கூட பகவான் தான். ஆமா, எஸ், எவ்ரிதிங் இஸ் ஆஸ் பர் இஸ் வில். எஸ், ஏன் நம்ம பாகவதத்துல படிக்கிறோம்ல, பாகவதத்திலுமே படிக்கிறோம்ல நம்ம, யாருக்கு அஸ்வத்தாமனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்னு தானே சொல்றாரு, அவர் கொடுக்க கூடாதுன்னு சொல்லலையே. அதனால பனிஷ்மெண்ட் எதுக்குன்னா மேலும் நம்ம தப்பு பண்ணாம இருக்கிறதுக்கு தான் பனிஷ்மெண்ட், நாம செய்த தவற உணர்றதுக்கு தான் நமக்கு பனிஷ்மெண்ட். ஓகே, அதனால பனிஷ்மெண்ட் இஸ் மஸ்ட் அப்படிங்கறது வந்து பகவானுடைய கோட்பாடுல உண்டு. ஆனா அந்த தண்டனை வந்து நம்மள திருந்தி வாழ்றதுக்காக இருக்குமே தவிர அதாவது நம்மள வந்து இன்னும் கீழான நிலைக்கு எடுத்துட்டு போறதுக்கு கிடையாது. அந்த மாதிரி தண்டனைகள் தான் நமக்கு கிடைக்கும். அஸ்வத்தாமனுக்கு வந்து சிரஞ்சீவியா இருக்கணும்னு சொல்லிட்டு தண்டனை கொடுத்தாரு. ஆமா, இன்னமும் அப்படி இருக்கார் போல் இருக்கேன். எஸ். சோ இந்த அத்தியாயம் மிகப்பெரிய அத்தியாயம், முதல் அத்தியாயம் 68 ஸ்லோகங்கள் இருக்கு. ஓகே, பெரிய பெரிய சாப்டர் இது. அஜாமிலனுடைய கதை மொத்தம் இதுலதான் வரும். ஐ திங்க் இதுல செகண்ட் சாப்டர் வந்து அஜாமில, அதாவது இந்த சாப்டர் எல்லாமே அஜாமினுடைய வாழ்க்கை, அடுத்து வந்து விஷ்ணு தூதர்கள் அதெல்லாமே, அடுத்து
அவரை வந்து அவர் இதுக்கு போயிட்டு பகவானுக்கு பிரார்த்திச்சு அங்கிருந்து அதாவது அவருடைய பாவங்களுக்கெல்லாம் அவர் வந்து பக்தி பண்ணி பாவ விமோசனம் பெற்று அதுக்கப்புறம் தான் விஷ்ணு தூதர்கள் அழைச்சிட்டு போறது 2வது அத்தியாயம். மாதாஜி இந்த முன்னுரையில ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க, குற்றமின்றி கூட அவரு சொல்லல. அந்த நாராயணன் குற்றத்தோட தான் சொல்லியிருக்காரு. அப்படின்னே பகவான் வந்து அவருக்கு அருள் புரிந்திருக்காரு. அப்படின்னா அவன் குற்றத்தோடுனாக்கா நம்ம இங்க எப்படி எடுத்துக்கணும்னா அவன் அவுட் ஆஃப் ஆங்ஸைட்டி இல்லையா, அதாவது பயத்தினாலதான் அவன் வந்து என்ன சொன்னான் இல்லையா, பயத்தினால வந்து இப்ப நம்ம கூட ஏதாவது ஒரு பயம் வந்தா அம்மா அப்பா அப்படின்னு நம்ம கத்துவோம் இல்லையா, கத்துறோமா இல்லையா, ஏன் முன்னாடி இப்போ கிருஷ்ணா கிருஷ்ணா கூட சொல்லலாம், நிறைய பேர் மாத்தி இருக்கலாம். ஓகே, இப்போ நம்ம யார நம்ம அதிகமா வந்து அழைச்சிருப்போமோ, யாரிடத்துல நம்ம அதிகமான ரிலேஷன்ஷிப் வச்சிருப்போமோ அவங்களுடைய பெயரையோ அவங்களையோ நம்ம வந்து நம்முடைய சங்கடமான காலத்துல வந்து கண்டிப்பா நினைப்போம். இப்ப இருக்கிறதுலயே வந்து சங்கடமான காலம் இது இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு பிரியக்கூடிய காலம்தான். ஓகே, வலியும் வேதனையும் கொண்ட காலம் அது. ஸோ இப்போ யமதூதர்கள் வந்து அழைச்சிட்டு போறாங்கன்னா அவனுடைய பாவ செயல்களுக்கு எல்லாமே அவனுக்கு வந்து நரக உலகங்களுக்கு போடுறதுக்காக தான் அழைச்சிட்டு போறாங்க, அதுக்காக தான் வர்றாங்க. ஸோ அங்கே யமதூதர்களுக்கு விஷ்ணு தூதர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடலை கேட்ட பிறகுதான் அவனே உணர்கின்றான் தான் எவ்வளவு பெரிய தவறுகளை அப்படின்னு, எந்த அளவுக்கு அவன் அஜ்ஞானத்துல இருந்திருக்கான் இத்தனை ஆண்டுகள் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒருத்தருடைய அஜ்ஞானம் விலகணும்னா அவங்கள இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில வந்து எப்ப மாட்டிண்டு அந்த இடத்துல இறைவனுடைய அருளை பெற்று அவங்க வந்து எழுச்சி உரை செய்யும் பொழுது அப்ப அவங்களுடைய அஜ்ஞானம் விலகி ஞானத்துல வந்து நிற்பாங்க. அது வரைக்குமே அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அஜ்ஞானமா தான் இருக்கும், ஒண்ணுமே பண்ண முடியாது நம்மளால. நீங்க எவ்வளவு எடுத்துரைச்சாலும் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க, அவங்க அதுக்கும் ஒரு விதண்டவாதம். ஓகே, முந்தினேத்து நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், அந்த மாதாஜி வந்து இஸ்கான்ல கூட வந்து செஞ்சிருக்காங்க. பூண்டு வெங்காயத்தை வந்து என்னால விட்டு இருக்க முடியல. ஓகே, எனக்கு வந்து அவங்கள நான் தப்பா கூட எடுத்துக்கல, பட் என்னன்னா பூண்டு வெங்காயம் இல்லைன்னா என்னுடைய உடல் வந்து ஒத்து வராது, இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. அவங்க 10 பேர் அங்க இருக்காங்க. ஓகே, ஸோ நான்வெஜ் என்னால ஒரு வாட்டி என்ன வாரத்துக்கு சாப்பிட்டா தான் என்னால வந்து முடியும், இப்படி எல்லாம் வேற விளக்கம் கொடுத்தாங்க. நான் எதுவுமே பேசவே இல்லை, சும்மா சைலண்டா இருந்துட்டு வந்துட்டேன் நான். ஏன்னா அவங்க எப்படிப்பட்ட அஜ்ஞானத்துல இருக்காங்கன்றத வந்து நம்மளால வந்து நமக்கு சொல்ற அளவுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் நமக்கு இல்லை, ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் இல்லை, 2வது நாம சொன்னாலும் அதை கன்வின்ஸ் ஆகக்கூடிய மனப்பக்குவமே அங்க அவங்களுக்கு கிடையாது. ஓகே, நமக்கு தெரிஞ்ச இத்தினூண்டு கூட அவங்களுக்கு சொல்லணும்னா அது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப அப்படிப்பட்டவங்களுக்கு நாம என்ன பண்ணலாம், பிரார்த்தனை பண்ணலாம், அவங்க நன்னா இருக்கட்டும், அவங்களுக்கு நல்ல வழி காட்டட்டும். இத்தனைக்கும் அவங்க இஸ்கான்ல வந்து ட்ரை பண்ணிட்டு அப்புறமா போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வாராகியை தான் நான் கும்பிடுவேன். ஓகே, நம்ம பகவானே வாராகராக வந்திருக்காரு இல்லையா, ஸோ அதனால நமக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஸோ எல்லாம் அவரிலிருந்து தான் தோன்றுறதுன்றது வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அப்படி நம்ம அவங்க கிட்ட போயிட்டு வாதிக்க கூடாது. நம்ம அதாவது யார்கிட்ட நம்ம எடுத்துரைக்கணும்னா சொன்னா ஏத்துக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம சொல்லணும். ஏத்துக்கக்கூடிய நிலைமை இல்லையா, பிரார்த்தனை செய்யணும், அவ்வளவுதான். தட்ஸ் ஒன்லி திங் வி கேன் டூ. ஓகே, ஸோ இங்கே அஜாமிலன் குற்றமற்ற நிலையில் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவன் அழைத்ததே ஸ்பான்டேனியஸ் இல்லையா, அவன் செய்த ஒரே ஒரு நற்காரியத்தால சிறு பிராயத்தில் தந்தைக்கு பக்தி தொண்டுக்கு அவர் வந்து அதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான வேலை செஞ்சதால அந்த ஒரு சுக்ருதி என்னாச்சு, அவனுக்கு வந்து தன்னுடைய மகனுக்கு நாராயணா என்ற நாமத்தை வச்சார். அதனால அந்த எப்பவுமே கடைசி பிள்ளை மேல எப்பவுமே அஃபெக்ஷன் ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா, அது போல எப்பவுமே நாராயணா நாராயணா இருக்கும்போது அவனுக்கு சங்கடமான கஷ்டம் வரும்பொழுது கூட அவன் நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பிள்ளையை தான் அழைச்சான். ஆனா அந்த இடத்துல அஃபென்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது, அவன் பயத்தால இல்லையா, அவனுடைய சங்கடத்துல வந்து அவனுக்கு ஆபத்தான சுச்சுவேஷன் போது உடனே தன்னுடைய பிள்ளைய தான் அழைச்சான். ஆனா அந்த பிள்ளையினுடைய நாமம் நாராயணன் இல்லையா, உடனே நாராயண தூதர்கள். ஸோ அப்படி நம்ம அஃபென்ஸ்லெஸ்லி நம்ம வந்து சேன் பண்ணும்போது பகவான் நம்மள கூட தான் இருப்பார். அதனால தான் நம்ம அஃபென்ஸ் இல்லாம சேன் பண்ணணும், அட்டென்டிவ் சேன். நம்ம தவறு பண்றதே ஒன்லி அட்டென்டிவ் சாண்டிங்ல தான், மிச்செல்லாம் கூட நம்ம பெருசா தவறு பண்ண மாட்டோம். அட்டென்டிவ் சாண்டிங் தான் நம்ம ரொம்பவுமே கஷ்டப்பட்டு நம்ம பிரயத்திக்கணும். அதனாலதான் காலையில அந்த 3 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நாம ஜபங்கள் இதுல வந்து நீங்க கலந்துனீங்கன்னாக்கா எல்லாரும் ஒரு ரொட்டேஷனா ஒரு மாலை பண்றாங்க இல்லையா. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகுதுனாக்கா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ், அந்த சைலண்டான அந்த சமயம். ஸோ அது உங்களுக்கு வந்து பக்தி பாதையை வந்து சத்துவகுணத்துல எடுத்துட்டு போகிறதுக்கு உங்களுக்கு நல்லாவே உதவும்.
அர்லி மார்னிங் சாண்டிங் இஸ் ஆல்வேஸ் குட். பிஃபோர் 6-6:30க்குள்ள நம்ம சாண்டிங் முடிச்சோம்னா அது நம்மளுடைய சாண்டிங் பியூரிஃபைடா இருக்கும் ஓரளவுக்கு. நம்ம சொல்லக்கூடாது, அடுத்தவங்க சொல்லணும். ஆனா அது பியூரிஃபைடா எடுத்துட்டு போகிறதுக்கு அந்த சுச்சுவேஷன் வந்து ஃபேவரபிளா இருக்கும். அதே பகல்ல பார்த்தீங்கன்னாக்க எத்தனையோ நம்ம பேரை வந்து சந்திப்போம், எத்தனையோ பேர் பேச்சுகளை கேட்போம். அதனுடைய வைப்ரேஷன் நாம செய்யக்கூடிய நாம ஜபங்களை ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இப்படிப்பட்ட நிலைகள் தான் நாம சந்திக்க முடியும். ஓகே, ஸோ இந்த 68 ஹிஸ்டரி ஆஃப் த லைஃப் ஆஃப் அஜாமிலா இல்லையா, அஜாமிலின் வாழ்க்கை வரலாறு தான் முதல் அத்தியாயம். ஸோ இங்கே இது வந்து 5வது அத்தியாயத்தினுடைய கண்டினியூவேஷன். இந்த 5வது அத்தியாயத்துல வந்து நம்ம என்ன படிச்சோம், கடைசியில வந்து நரக உலகங்களை படிச்சோம். நரக உலகங்கள்ல வந்து ஜீவன்கள் எப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க. அது ஒரு உதாரணத்துக்காக தான் 28 நரக உலகங்களை படிச்சோம். ஆனா 1000, 100, 1000 கணக்கான நரக உலகங்கள் இருக்கு. அப்படின்னா எத்தனையோ கணக்கான தவறுகள் நாம செய்யறோம். அந்தந்த தவறுகள் செய்யும் பொழுது அந்தந்த நரக உலகங்களுக்கு போய் நாம வந்து சங்கடப்பட்டதான் வரும் இல்லையா. ஸோ அப்போ இப்படி நம்ம கஷ்டப்படுறத பார்த்து பரீட்சித் மகாராஜ் என்ன பண்ற, கருணை கொண்டு எப்படி இந்த மாதிரியான சங்கடத்துல இருந்து ஒருத்தரை வந்து ரட்சிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து சுகதேவ் கோஸ்வாமிக்கு கேட்கிறார். அதுக்கு சுகதேவ் கோஸ்வாமி சொல்லக்கூடிய கதை தான் இது. ஓகேங்களா. ஸோ 5வது காண்டத்துல இருந்து 6வது காண்டத்திற்குரிய கனெக்டிவிட்டி இது. ஓகே, எப்பவுமே கனெக்டிவிட்டி தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ இந்த முதல் 6 ஸ்லோகங்கள்ல வந்து முந்தைய அத்தியாயத்துல வந்து அவர் என்னெல்லாம் படிச்சாரு அப்படிங்கிற என்னெல்லாம் சொன்னார் அதெல்லாம் வந்து எடுத்துரைக்கிறார். பிரவிற்த்தி மார்க்கம்னா என்ன, நிவர்த்தி மார்க்கம்னா என்ன, நரக வாழ்க்கைன்னா என்ன, அதே மாதிரி சுயம்பு மனுனுடைய ஆட்சி காலம் என்ன இல்லையா, மற்றும் முன்னாடி படிச்சது 4வது 5வது காண்டத்துல வந்து நம்ம உத்தான பாதன் துருவ மகாராஜோட டைனாஸ்டி, அடுத்து வந்து அடுத்து யார் வந்தது, பிரியாவர்தன் இல்லையா, பிரியாவர்தன் அவருடைய டைனாஸ்டி இல்லையா, ரிஷபதேவருடைய மகன் பரத மகாராஜன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்த 5வது காண்டத்துல படிச்சோன்ட்டு. அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்ச தோற்றம் எப்படி இருக்கு, இந்த பூமண்டலம் இல்லையா, இந்த ஒரு அண்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே வந்து ரொம்ப அழகா போன அத்தியாயத்துல அவர் விவரிச்சார். ஸோ மேலும் அப்போ இதை வந்து கேட்கிறார் இல்லையா, 6வது கேள்வி, 6வது கொஸ்டின் வந்து 6வது ஸ்லோகம் வந்து அவர் பரீட்சித் மகாராஜ் கேட்கக்கூடிய கேள்விதான். ஸோ ஹவு வி கேன் சேவ் த ஹியூமன் லைஃப்ஸ், எப்படி நாம இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையை வந்து நம்மளால காப்பாற்ற முடியும் இந்த நரகங்கள்ல இருந்து அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து 6வது ஸ்லோகத்துல வந்து சுகதேவ் கோஸ்வாமியை பார்த்து பரீட்சித் மகாராஜா கேட்கிறார். மேலும் 7லேருந்து 19 வந்து பரீட்சித் மகாராஜுக்கு வந்து அதாவது பரீட்சிக்கிறார். ஆக்சுவலி யார, பரீட்சித் மகாராஜா இவருக்கு என்னெல்லாம் புரிஞ்சிருக்கு, கர்மகாண்டாவா, ஞான காண்டவா, பக்தி காண்டல இருக்காரா அப்படிங்கிறது எல்லாமே டெஸ்டிங். அவர் அதற்கான கேள்வி பதில் மாதிரி தான் உரையாடல் அவங்க இருவருக்கும் மத்தியில். ஓகே, அன்னலாட் பக்தி, அதாவது கலங்கமற்ற பக்தி தான் ஒருத்தர் வந்து இந்த புவி வாழ்க்கையிலிருந்து வேரோட வந்து தூக்கி எறிவாங்க. ஸோ வேரோட இருந்து அவங்களால வந்து விடுவித்து கொள்ள முடியும். இல்லைன்னா கர்மமோ ஞானமோ இல்லையா தியானமோ வந்து நம்மளை இந்த இடத்துல மீண்டும் மீண்டும் எதெல்லாம் வந்து பக்தியில வந்து முழுமை அடையிலையோ அதெல்லாம் நம்ம திரும்பி திரும்பி வந்துட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி பகவத்கீதையிலுமே படிச்சிருக்கோம். சிமிலர் டைப் ஆஃப் ஸ்லோகங்கள் 19வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம படிப்போம். அடுத்து 20லேருந்து 29வது அஜாமிலன் வந்து பகவானுடைய நாமத்தை சொல்றது இல்லையா, மரணத்தின் தருவாயில அந்த விஷ்ணு தூதர்கள் இல்லையா, சரி யம தூதர்கள் வரும்போது சொல்றார் இல்லையா, உடனே அந்த விஷ்ணு தூதர்கள்லாம் அங்க வந்து சேர்ந்துடுறாங்க. மேலும் 30லேருந்து 35 விஷ்ணு தூதர்களுக்கும் யம தூதர்கள் மத்தியில ரொம்ப அழகா உரையாடல் நடக்கும். ஓகே, ஸோ அது யாரு நீங்க, யமதூதர்கள் வந்து கேட்பாங்க, நீங்கெல்லாம் யாரு, நீங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க, நீங்க ஏன் நாங்க வந்து இந்த ஜீவனை அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம், அவங்கள ஏன் நீங்க வந்து தடுத்து நிறுத்துறீங்க இல்லையா, எங்களால் அழைச்சிட்டு போக முடியாத மாதிரி நீங்க ஏன் தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. தர்மம் என்றால் என்ன, அதர்மம் என்றால் என்ன இல்லையா, அதே மாதிரி எவ்வாறு ஒருத்தர் வந்து தண்டனையை வந்து பெறுவார்கள் இல்லையா, தண்டனை பெறுபவர்களுடைய இது என்ன அப்படிங்கிற எல்லாமே வந்து கொஸ்டின் கேட்கறாங்க யமதூதர்கள். மேலும் 30லேருந்து 55 ஓகே, அந்த இதெல்லாமே தர்மம் வந்து அதுக்கு யமதூதர்கள் வந்து ரிப்ளை, விஷ்ணு தூதர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கான விளக்கங்கள் எல்லாமே கொடுக்குறாங்க அவங்களுக்கு.
ஸோ ஒருத்தருடைய முற்கால வாழ்க்கை, பிற்கால வாழ்க்கை இதெல்லாமே எப்படி நாம வந்து புரிஞ்சுக்கிறது இல்லையா? எவ்வாறு ஒரு முன்னாடி இருந்த வாழ்க்கையில இருந்து இன்னொரு வாழ்க்கைக்கு அவங்க வந்து அவங்க பண்ண பாவ கர்மங்கள் எல்லாமே எப்படி எடுத்துட்டு போறாங்க. இப்ப நரக உலகத்துக்கு அனுப்புறோம்னா முழுசா எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு வர்றது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம நரக உலகத்துல இருக்கிறோம்னா பேலன்ஸ் பெண்டிங் இருக்கக்கூடிய அந்த கர்மத்தையுமே நம்ம வந்து அனுபவிக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு வரதான் செய்யணும். ஸோ இந்த காலம் இதெல்லாமே யார் நிர்ணயிக்கிறது என்றுதான் பகவான் தான். ஓகே, இத்தனை ஆண்டு காலம் நாம் அந்த இடத்துல வந்து இந்த சூக்ஷ்ம உடல் வந்து மரணமே கிடையாது அதுக்கு இல்லையா? ஆத்மாவை கொண்டுள்ள இந்த சூக்ஷ்ம உடல் வந்து மரணமே கிடையாது. அதனால மரணத்தை போன்ற அந்த வலியும் வேதனையுமே அந்த நரக உலகங்கள்ல வந்து அந்த ஜீவன் வந்து அனுபவிக்கும். ஸோ அப்படி அந்த மேலும் வந்து இங்க பிற்காலத்துல அதை பத்தியான எவ்வாறு இது வந்து ஒவ்வொரு இதுவுமே கடந்து செல்றதுன்றத பத்தியுமே வந்து கொஸ்டினா வைக்கிறாங்க. மேலும் இந்த ஃபால் டவுன் ஆஃப் அஜாமிலா பிராமினிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாமே இழந்து ஒரு அதாவது ஒரு ப்ராஸ்டியூட்னுடைய செயலால வந்து ஈர்க்கப்பட்டு அந்த பெண்மணியே வந்து தன்னுடைய வாழ்க்கை மனைவியாக ஏற்று இல்லையா, கடைசி வரைக்குமே அந்த பெண்மணியோட வாழ்ந்து 10 பிள்ளைகளை ஈன்றெடுத்து இந்த மாதிரி எல்லாம் அவர் வந்து செயல்படுறாரு இல்லையா? ஆனா அவர் செய்தது எதுவுமே கொள்ளை இல்லை, இது எல்லா வேலையுமே செய்திருக்காரு அவர் ஆக்சுவலி. ஸோ அந்த சூழ்நிலையில அப்போ அந்த தவறுகளுக்கெல்லாம் அவருக்கு தண்டனை கண்டிப்பாக கொடுக்கணும் இல்லையா? தண்டனை எல்லாருக்குமே உண்டு, ஆனா அந்த தண்டனை பெரும் விதம் தான் நமக்கு தெரியாது. ஓகே, ஸோ தண்டனை என்பது உண்டு. நாம செய்த தவறு நம்ம என்னைக்குமே நம்ம மறைக்கவே முடியாது. ஓகே, அதையும் நாம அதுல இருந்து அதனுடைய விளைவுகள் இருந்தும் நாம தப்பிக்க கூட முடியாது. நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. நான் எதுக்கு இந்த கஷ்டப்படுறேன்றத வந்து நமக்கு தெரியாம இருக்கலாமே தவிர, ஆனா நான் செய்திருக்கக்கூடிய பாவங்களுக்கு தான் இங்க அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கறது வந்து மனசுல வந்து புரிய ஆரம்பிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இப்ப நம்ம ஸ்லோகத்துக்குள்ள போகலாம். ஓகே, பத்மா மாதாஜி வாசிங்கோ. ஸ்ரீ பரிஷித் உவாச நிவர்த்தி மார்கஹ கதிஹ ஆதௌ பகவதாயதா க்ரமயோகோபலப்தேன பிரம்மணாயத் அசம்ஸ்ருதீஹி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஸ்ரீ பரீட்சித் உவாச்ச நிவృத்தி மார்க கதே ஆதௌ பகவதா யதா கர்மயோகோ பவப்தேன பிரம்மணாயத் அசம்ஸ்ருதிஹி. ஸ்ரீ பரீட்சித் உவாச்ச, பரீட்சித்து மகாராஜன் கூறினார், நிவృத்தி மார்க்க முக்தி மார்க்கம் கதித விவரிக்கப்பட்டது, ஆதௌ ஆரம்பத்திலேயே, பகவதா மதிப்பிற்குரிய தங்களால், யதா முறையாக, கிரம படிப்படியாக, யோக உபலப்தேன யோக முறையால் அடையப்பெற்ற, பிரம்மனா பிரம்மலோகத்தை அடைந்த பின், பிரம்மதேவருடன், எந்த விதத்தால், அசம்ஸ்ருதி பிறவி சக்கரத்தின் நிறுத்தம். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீ பிரபுபாதா. எஸ்பெஷலி அவருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் மாதாஜி. அந்த இதுல இருந்து நம்ம இது வந்து இத படிக்கும்போது ஏதோ ஒரு ஸ்லைட் சேஞ்ச் நமக்கு ஃபீல் பண்றோம். அதனால அவருக்கு ஸ்பெஷல் தேங்க்ஸ். பரீட்சித் மகாராஜன் கூறினார், பிரபுவே, சுகதேவ கோஸ்வாமி முக்தி மார்க்கத்தை, அதாவது 2ஆம் காண்டத்தில் இருக்கு, தாங்கள் ஏற்கனவே விவரித்து விட்டீர்கள். அந்த மார்க்கத்தை பின்பற்றுவதால் ஒருவன் படிப்படியாக மிக உயர்ந்த கிரக அமைப்பான பிரம்மலோகத்திற்கு ஏற்றம் பெறுவது நிச்சயம். அங்கிருந்து பிரம்மதேவருடன் அவன் ஆன்மீக உலகிற்கு உயர்த்தப்படுகிறான். இவ்விதமாக உலகில் தொடர்ச்சியான பிறப்பும் இறப்பும் நின்று விடுகிறது. பொருளுரை. பரீட்சித் மகாராஜன் ஒரு வைணவர் ஆவார். எனவே 5ஆம் காண்டத்தின் முடிவில் பல்வேறு நரகம் போன்ற சூழ்நிலைகளை பற்றிய வர்ணனையை கேட்ட அவர், பந்தப்பட்ட ஆத்மாக்களை எப்படி மாயையின் பிடியிலிருந்து விடுவித்து பரமபதம் அடைய செய்வது என்று மிகவும் கவலை கொண்டார். பந்தப்பட்ட ஆத்மாக்களை எப்படி மாயையின் பிடியிலிருந்து விடுவித்து பரமபதம் அடைய செய்வது என்று மிகவும் கவலை கொண்டார். எனவே தமது ஆன்மீக குருவான சுகதேவ கோஸ்வாமி 2வது காண்டத்தில் விவரித்திருந்த நிவృத்தி மார்க்கம் அல்லது முக்தி மார்க்கத்தை பற்றி அவருக்கு ஞாபகப்படுத்தினார். மரண வாயிலிருந்த பரீட்சித்து மகாராஜன் சுகதேவ கோஸ்வாமியை சந்திக்கும்
பெரும் பேறு பெற்றார். அவர் அந்த கடினமான நேரத்தில் சுகதேவரிடம் முக்தி அடையும் வழிகளை பற்றி விசாரித்தார். சுகதேவ கோஸ்வாமி அவரது கேள்வியை மிகவும் பாராட்டி பின்வருமாறு கூறினார். வரியான் ஏஷதே பிரசன்னக கிருத்தோ லோக ஹிதம் நிருப ஆத்மவி சம்மத பும்சாம் ஸ்ருதோவி யாதிஷு யக பரக. அரசே, உமது கேள்வி எல்லா வகையான மக்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியது என்பதால் அது பெருமைக்குரியதாகும். இக்கேள்விக்கான விடை கேட்க தகுந்த முக்கிய விஷயமும் அனைத்து ஆன்மீகர்களாலும் அங்கீகரிக்கப்பட்டதும் ஆகும். பாகவதம் 2.1.1. பந்தப்பட்ட நிலையில் உள்ள ஜீவராசிகள் பலவிதமான நரக சூழ்நிலைகளில் துன்புறுவதற்கு பதிலாக முக்தி மார்க்கமான பக்தி தொண்டை ஏன் ஏற்க மறுக்கிறார்கள் என்பதை கண்டு வியப்படைந்தார். இது ஒரு வைஷ்ணவருக்குள்ள அடையாளமாகும். வாஞ்சா கல்பத்ருப்யச்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச. ஒரு வைஷ்ணவர் கருணை கடலாவார். பர துக்க துக்கி. பிறருடைய வேதனைகளை கண்டு அவர் வேதனைப்படுகிறார். எனவே நரக வாழ்வில் துன்புறும் பந்தப்பட்ட ஆத்மாக்களிடம் பரீட்சித்து மகாராஜன் இரக்கம் கொண்டிருந்ததால் ஸ்ரீமத் பாகவதத்தின் துவக்கத்தில் விவரித்த அதே முக்தி மார்க்கத்தை தொடர்ந்து விவரிக்கும்படி சுகதேவ கோஸ்வாமியிடம் வேண்டிக் கொண்டார். இவ்விஷயத்தில் அசம்ஸ்ருதி என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். சம்ஸ்ருதி என்ற சொல் பிறப்பும் இறப்பும் அடங்கிய வழியில் தொடர்வதை குறிக்கிறது. ஆனால் அசம்ஸ்ருதி முக்தி மார்க்கத்தை, அதாவது நிவிருத்தி மார்க்கத்தை குறிக்கிறது. இவ்வழியினால் ஒருவனது பிறப்பும் இறப்பும் முடிவடைந்து படிப்படியாக அவன் பிரம்மலோகத்திற்கு முன்னேறுகிறான். ஆனால் உயர்கிரக அமைப்புக்கு செல்வதில் விருப்பமில்லாத தூய பக்தன் பக்தி தொண்டை நிறைவேற்றி உடனே பரலோகத்திற்கு திரும்பிச் செல்கிறான். தியக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி. எனவே பரீட்சித்து மகாராஜன் பந்தப்பட்ட ஆத்மாக்களின் பொருட்டு சுகதேவ கோஸ்வாமியிடமிருந்து முக்தி மார்க்கத்தை பற்றி கேட்க மிகவும் ஆவல் கொண்டார். ஆச்சாரியார்கள் பின்வருமாறு கருத்துரைக்கின்றனர். முதலில் கர்மயோகத்தை செய்து பிறகு ஞான யோகத்தை நிறைவேற்றி இறுதியாக பக்தி யோக படித்தரத்திற்கு வருவதால் ஒருவன் முக்தி அடைகிறான் என்பதையே கர்ம யோகோ பலப்தேன என்னும் சொல் குறிப்பிடுகிறது. ஆனால் பக்தி யோகம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் கர்மயோகம் அல்லது ஞான யோகத்தின் உதவி அதற்கு அவசியம் இல்லை. பக்தி யோகம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் கர்மயோகத்தில் எந்த புண்ணியத்தையும் சம்பாதிக்காத எழுத்தறிவில்லாதவன் கூட பக்தி யோகத்தை மேற்கொள்வதால் ஆன்மீக உலகிற்கு ஏற்றம் பெற முடியும் என்பதில் ஐயமில்லை. மாம் ஏவசேசி அசம்சய. கிருஷ்ணர் பகவத்கீதையில் 8.7 பக்தி யோக முறைகளினால் ஒருவன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்வது நிச்சயம் என்று கூறுகிறார். ஆனால் யோகிகள் சில சமயங்களில் நேராக ஆன்மீக உலகிற்கு செல்வதற்கு பதிலாக மற்ற கிரக அமைப்புகளை காண விரும்புகின்றனர். இதனால் அவர்கள் பிராமண என்ற சொல்லால் இங்கு குறிப்பிடப்படுவது போல் பிரம்ம காலத்தில் பிரம்மதேவர் அனைத்து பிரம்மலோக வாசிகளுடன் நேராக ஆன்மீக உலகிற்கு செல்கிறார். இது வேதங்களில் பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிரம்மணா சததே சர்வே சம்பிராப்தே பிரதிசஞ்சரே பிரஸ்யாந்தே கிருதாத்மானக பிரவசந்தி பரம்பதம். பிரம்மலோகத்தில் உள்ளவர்களின் உயர்ந்த நிலையின் காரணத்தால் பிரளய காலத்தில் அவர்கள் பிரம்மதேவருடன் நேராக ஆன்மீக உலகிற்கு செல்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. எல்லாமே பெருசா இருக்கு போல இருக்கு. ஓகே, இன்னைக்கு பிரேமா மாதாஜி வாசிங்கோ. ஓகே, செகண்ட் கார்டு. ரெண்டாவது ஸ்லோகம் முடிப்புமான்னு எனக்கு தெரியல. பிரவருத்தி லக்ஷண சைவ திரைகுண்ய விஷயோ முனே
யோ அஷாவ் அலனி பிரகிருதேர் குணசர்க புனః प्रकृति लक्षण सैव त्रैगुण्य विषयो मुनेः यो असौ अलीन प्रकृतिர் குணசர்க புனః பிரவிற்த்தி விருப்பத்தால் லட்சண அடையாளமாக கொண்டு கூட ஏவ உண்மையில் தைகுண்ய இயற்கையின் குணங்களை விஷய நோக்கங்களை கொண்டு முனே மாமுனிவரே யா எது அசௌ அது அலீன பிரகிருத்தே மனையின் பிடியிலிருந்து விடுபடாதவன் குணசர்க இதில் ஜட உடல்களின் படைப்பு ஏற்படுகிறதோ புனக மீண்டும் மீண்டும். மொழிபெயர்ப்பு பொருளுரை பிரபுபாதாக்கு ஜெய். மாமுனிவர்கள் சுகதேவ கோஸ்வாமியே, ஜீவராசியானவன் ஜட இயற்கை குணங்களின் பாதிப்பிலிருந்து விடுபட்டால் அல்லது இன்பத்தையோ அல்லது துன்பத்தையோ அனுபவிப்பதற்கான வெவ்வேறு வகையான உடல்களை பெற்று கொண்டே இருக்கிறான். மேலும் அவன் பெரும் உடலுக்கேற்ப அவனுக்கு வேறுபட்ட விருப்பங்கள் இருப்பதாக புரிந்து கொள்ளப்படுகிறது. விருப்பங்களை பின்பற்றுவதன் மூலமாக தாங்கள் முன்பே 3ஆம் காண்டத்தில் விவரித்துள்ளது போல் எதனால் ஒருவன் சொர்க்கலோகங்களுக்கும் ஏற்றம் பெற முடியுமோ அந்த பிரவிற்த்தி மார்க்கத்தை அவன் கடந்து செல்கிறான். பொருளுரை. பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பின்வருமாறு விளக்குகிறார். யாந்தி தேவ விருத்தா தேவான் பித்ருன் யாந்தி பித்ரு விருத்தாக பூதானி யாந்தி பூதேஜ்யோ யாந்தி மத்யாஜி நோ பிமாம். தேவர்கள் வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பார்கள். பேய்களையும் பூதங்களையும் வழிபடுபவர்கள் அவைகளுக்கிடையில் பிறப்பார்கள். முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வார்கள் என்று, என்னை வழிபடுபவர்களோ என்னுடன் வாழ்வார்கள் என்று, மேலும் வேறுபட்ட இயற்கை குணங்களின் ஆதிக்கத்தின் காரணத்தினால் ஜீவராசிகளுக்கு பல்வேறு சுபாவங்கள் ஏற்படுகின்றன. ஆகவே அவர்கள் பல்வேறு இலக்குகளை அடைகின்றனர். பௌதீக பற்றுள்ளவன் சொர்க்கலோகங்களுக்கு ஏற்றம் பெற விரும்புகிறான். ஆனால் என்னை வழிபடுபவர்கள் என்னிடம் வருவர் என்று பரமபுருஷர் கூறுகிறார். பரமபுருஷரையும் அவரது இருப்பிடத்தையும் பற்றி தகவல் அறியாதவர்கள் உயர்ந்த பௌதீக நிலைக்கு ஏற்றம் பெற முயல்கின்றனர். ஆனால் இந்த ஜட உலகில் பிறப்பையும் இறப்பையும் தவிர வேறொன்றும் இல்லை என்ற முடிவுக்கு வருபவன் ஆன்மீக உலகிற்கு திரும்பி செல்ல முயல்கிறான். அந்த இலக்கை அவன் அடைந்து விட்டால் இந்த உலகிற்கு அவன் திரும்பி வர வேண்டிய அவசியமே இருக்காது. நிவர்த்தந்தே தத்காம பரமம் மம. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் மத்திய 19:101 பின்வருமாறு கூறுகிறார். பிரம்மாண்டே பிரம்மைதே கோணே பாக்யவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதே பாயே பக்தி லத பீஜ. என் ஜீவராசிகள் தங்களுடைய கர்மங்களுக்கேற்ப பிரபஞ்சம் முழுவதிலும் சஞ்சரிக்கின்றன. அவற்றில் சில உயர் கிரகங்களுக்கும் சில தாழ்ந்த கிரகங்களுக்கும் செல்கின்றன. இவ்வாறு சஞ்சரிக்கும் கோடிக்கணக்கான ஜீவன்களில் மிகவும் பாக்கியசாலியான யாரோ ஒருவன்தான் கிருஷ்ணரின் கருணையால் உன்னதமான ஆன்மீக குருவுடன் சகவாசம் கொள்ளும் வாய்ப்பை பெறுகிறான். குரு கிருஷ்ணரின் கருணையினால் இத்தகைய ஒருவன் பக்தி தொண்டென்னும் செடியின் விதைகளை பெறுகிறான். அனைத்து ஜீவராசிகளும் சில சமயங்களில் உயர் கிரகங்களுக்கும் சில சமயங்களில் தாழ்ந்த கிரகங்களுக்கும் பிரபஞ்சம் முழுவதும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. இதுதான் பௌதிக நோய். இது பிரவிற்த்தி மார்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவன் புத்திசாலியாகும் பொழுது முக்தி மார்க்கத்தை நிவிற்த்தி மார்க்கம் ஏற்கிறான். இவ்வாறாக ஜட உலகில் சுழல்வதற்கு பதிலாக அவன் ஆன்மீக உலகிற்கு திரும்பி செல்கிறான். இது அவசியமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஸோ நாம் இந்த 2 ஸ்லோகங்கள் மட்டுமே முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலாம். நாளைக்கு ராஜலட்சுமி மாதாஜியும் விஜயகுமாரி மாதாஜியும் நாளைக்கு வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நான் வந்து இது போட்டிருக்கேன். கிரமமுக்தி. ஓகே, இதுதான் மாதாஜி கிரமா சின்ன ஸ்லோகம். கிரமா முக்தி. கிரமான்றாலே என்னன்னாக்கா படிப்படியா, இல்லையா? அதையுமே நம்ம படிச்சிருக்கோம். ஓகே, ஆமா. ஓகே. இது செகண்ட் கேண்டோல். உங்களுக்கு ஒரு வாட்டி ரிவிஷனுக்காக நான் இதை வந்து இல்லையா அதாவது பகவான் பார்க்கறதுக்கு ஆதி இதுவா ஆதி ஹரே கிருஷ்ணா. மியூட்ல போங்க எல்லாருமே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ நம்ம கிரமமுக்தியை பத்தி நம்ம படிக்கும் பொழுது இந்த இது எப்படி நம்ம இந்த பிரபஞ்சம் வந்து படைக்கப்படுறது, கார்ணோத கஷாய விஷ்ணுவில இருந்து பிரதானா அப்படிங்கிறதையுமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? பிரதானா அப்படின்னா என்ன? அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் ஆஃப் திஸ் மெட்டீரியல் திங் தான் இல்லையா? பௌதீக இயற்கை அது வெளிப்படாத ஒரு நிலையில இருக்கும் பொழுது அதுக்கு பிரதானான்னு பேர். ஸோ அந்த நிலையில வந்து இந்த 3 குணங்களுமே செயலற்ற நிலையில தான் இருக்கும். ஓகே, அதாவது அன்டிஃபரன்ஷியேட்டட் அன்மிக்ஸ்டு ஸ்டேட். நம்மளால அந்த சுச்சுவேஷனை வந்து நம்மளால எதையுமே விவரிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இது. இந்த மகத்தத்துவத்துல பார்த்தீங்கன்னாக்கா மகத்தத்துவத்துல வந்து சத்துவ குணங்கள் அடிப்படையிலேருந்து பார்க்கும்பொழுது மகத்தத்துவத்திலேருந்து அகங்காரம் என்பது வரைக்கும் நீங்கள் அந்த 7 லேயர்ஸுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது அவுட்டர் லேயர் வந்து மகத்தத்துவம் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன படிச்சிருப்போம்? இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ இருக்கணும் இல்லையா? ஃபால்ஸ் ஈகோ, அதுக்கப்புறம் வந்து இன்டெலிஜென்ஸ் வரும். அதுக்கப்புறம் வந்து இது பஞ்சமகாபூதங்களையுமே படிச்சிருப்போம். ஓகே, நீங்கள் அந்த 7 லேயரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக தெரியும். ஸோ இங்கே அந்த அகங்காரம் வந்து அதாவது ப்ரொடாமினென்ட்லி எதில் இருக்கும்னாக்கா தமசிக் குணத்தில் தான் இருக்கும். இப்போ நம்ம பேசுனது கூட அது மாதிரி தான். ஒருத்தர் தவறை இழைக்கிறாருன்னா அவர் அஜ்ஞானத்துல இருந்து தான் தவறை இழைப்பார். அப்போ அந்த அகங்காரத்தையுமே அவர் வந்து வெளிப்படுத்துவார். இது நம்ம வந்து மீண்டும் வந்து படிப்போம். அதாவது பக்தி வைபவில் படிக்கிறவங்களுக்கு இது மீண்டும் நான் ரொம்ப டீட்டெயிலாக எடுப்பேன் கிளாஸு. ஆனால் இங்கே ஒரு ஓவராலாக நீங்கள் அதை தெரிஞ்சுப்போம். சரிங்களா? ஸோ இந்த அகங்காரம் இப்போ நான் ஒரு ஓவர்வியூ தான் சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப டீட்டெயில் கிடையாது. ஓகே, முதல்ல மகத்தத்துவம், அதுக்கப்புறம் அகங்காரம். மேலும் இங்கே இதை பார்க்கும் பொழுது கர்த்தா, காரணா, காரியா 3 விதமான நிலைகள் வந்து ஃபார்ம் ஆகும். கர்த்தா அப்படிங்கிறது வந்து செயல்படுபவர். காரணம் என்பது எதனால் எதற்காக அவர் செயல்படுகிறார் இல்லையா? அதனுடைய விளைவு என்ன அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல சொல்லப்படுறது. ஓகே, இங்க தி ஸ்டேட் ஃபர்தர் டிரான்ஸ்ஃபார்ம் எல்லாம் ஒன்றுலேருந்து ஒன்று அந்த படைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் ஃபேஸ் வந்து உருமாறிண்டே போகிறது தான். ஸோ ஒரு காரியத்தை ஆற்றுபவர் இருந்தால் அந்த என்ன காரியம் ஆற்றப் போகிறார் என்பதும் தெரியும். அதுவும் அவர் வந்து அந்த காரியத்தை அவர் ஆற்றக்கூடிய விதத்தை கொண்டு அவர் எந்த மாதிரியான விளைவுகளால் அவர் வந்து அதாவது விளைவுகளால் வந்து வழிநடத்தப்பட போகிறார் என்பதும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ கர்த்தா என்பவர் யார்? ஆக்சுவலி ஞான சக்தி. ஓகே, அதாவது இன்டெலிஜென்ஸ் வந்து அந்த இடத்துல கண்டிப்பா வேணும் இல்லையா? அது ஆதி தெய்வத்தோட வந்து நம்ம சம்பந்தப்படுறது. காரணம் என்பதுனாக்கா இது மனசு நினைக்கிறது இல்லையா? ஜீவன் நினைக்கிறது, இந்த காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறது. செயல்படுபவன் வந்து வந்து கர்த்தா இல்லையா? செயல் என்பது காரணம் இல்லையா? அந்த செயலை ஆற்றும் பொழுது பெறக்கூடிய விளைவுகள் தான் வந்து காரியம் அப்படின்றது வந்து காரண காரியம் இல்லையா? ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தக சர்வகாரண காரணம் இல்லையா? அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன், முழு சுதந்திரமானவர். நம்ம வந்து சிறிதளவு சுதந்திரத்தை வந்து வச்சிருப்போம் நம்ம இல்லையா? இங்க இந்த ஞான சக்தியின் மூலியமா பார்க்கும் பொழுது ஆதி தெய்வத்தினுடைய இது வந்து அதனுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் எதுவா வருதுனாக்கா மனது மற்றும் 10
அதாவது சென்ஸ் தேவதாஸ், அதாவது புலன்களை வந்து ஒரு புலனுக்கு ஒரு அதிதேவதை உண்டு இல்லையா? அந்த அந்த அதுதான் ஆதி தேவதைகள். அதிதேவதை ஆதி தேவதை அப்படின்னு சொல்றதுமே இது முதல்ல காரணோத கஷாய விஷ்ணுவால படைக்கப்படக்கூடிய ஆதி தேவதைகள். அதுக்கப்புறம் 2ஆம் சிருஷ்டில வந்து பிரம்மர் வந்து படைப்பார். ஓகே, நெக்ஸ்ட் பிராணம் இல்லையா? 10 புலன்கள் மற்றும் வந்து இன்டெலிஜென்ஸ், அதாவது அறிவு. இது வந்து ஆத்தியாத்மம். இது வந்து மோட் ஆஃப் ஃபேஷன்ல தான் செயல்படும். ஓகே, செயல்படுபவன் வந்து சத்துவகுணம், செயல் வந்து ரஜோகுணம், அதனுடைய விளைவு வந்து தமோ குணத்திலிருந்து நாம பார்க்கக்கூடியது. இதெல்லாம் எப்படிங்கிறது வந்து மீண்டும் ஒரு முறை நாம கண்டிப்பா படிக்கும்பொழுது பார்க்கலாம். இப்போ நீங்க ஜஸ்ட் ஒரு ஹை லெவலா நீங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஆத்தியாத்மம், ஆதி பௌத்திகம், ஆதி பூதம் என்றாலே அறியாமை தான். ஓகே, ஆதி தெய்வம் வந்து ஏன் ஆதி தெய்வம் வந்து சத்துவம்னா தேவர்கள் அனைவருமே சத்துவ குணத்துல தான் இருக்கக்கூடியவங்க. ஓகே, தட்ஸ் வை அந்த சத்துவ குணம் வந்து அதனோட சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஓகே, இந்த ஆத்தியாத்மம் என்பது இந்த ஜீவன்கள் இல்லையா? மனிதனாக பிறந்த ஜீவன். நம்ம இந்த ஜீவன், இந்த உடலுக்கும் இந்த அதாவது இந்த உடல் இதோட வந்து இந்த ஆத்மா மற்றும் பரமாத்மா, இந்த மூன்றத்துக்குமே நம்ம சம்பந்தப்படுத்தி தான் நம்ம பார்க்கணும். இந்த ஆத்மா இயங்கின்னு இருக்கிறதே பரமாத்மாவினால் தான். இதை நம்ம ஒத்துக்கிறோம் இல்லையா? பரமாத்மா இல்லைன்னா இந்த ஆத்மா இயங்காது, தனித்து இயங்காது. ஓகே, ஸோ அந்த இயங்கக்கூடிய அந்த இது வந்து அவனுக்கு இருக்கக்கூடிய ஆசை இல்லையா? டிசையர் எனக்கூடிய பண்பு எதனோட கலந்தது? அதாவது ஃபேஷன், மோட் ஆஃப் ஃபேஷன் இல்லையா? ரஜோகுணத்தோட கலந்தது. ஆசை என்பது எந்த ஒரு குணாதிசயத்தோட கலந்தது? ரஜோகுணத்தோட கலந்தது. அதனாலதான் ஆத்தியாத்மிகம் என்பது அந்த இதுல அந்த ஆத்தியாத்மா என்பதை வந்து மோட் ஆஃப் ஃபேஷன் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த பிரிவின் கீழே அது வந்து அதுக்கப்புறம் நம்ம இந்த பிரபஞ்சத்துல தோற்றுவிக்கப்பட்ட இந்த ஜீவன்கள் அனைவருமே நித்திய பத்தர்கள் தான் அப்படிங்கிறத வந்து நம்ம நிறைய இடங்கள்ல படிக்கிறோம். அஜ்ஞானத்தாலதான் நம்ம இந்த உலகத்திற்கே வந்திருக்கோம் இல்லையா? ஒரு க்ஷணம் நாம இறைவனை மறக்கும் பொழுது இல்லையா, நாம மேலுலகத்திலிருந்து கீழ உலகத்திற்கு வந்தோமோ இல்ல இங்கேயே படைக்கப்பட்டிருக்கிறோமோ, இது எல்லாமே வந்து அஜ்ஞானத்தினுடைய வெளிப்பாடு தான். ஓகே, சோ நாம இறைவனை மறந்து நாம இறைவன் ஸ்தானத்தை வந்து அடையணும், இல்லைன்னா அதன் மீது நமக்கு இருக்கக்கூடிய மோகம், இப்படிப்பட்ட ஒரு நிலை எல்லாமே இதெல்லாமே வந்து தமசிக் இயல்பால வரக்கூடிய எண்ண ஓட்டங்கள். ஓகே, அதுதான் ஆதிபூதம் என்பது என்னது? ஜீவராசிகள். ஆதிபூதம் என்பது ஜீவராசிகள். சோ நம்ம அதனுடைய விளைவுகளை தான் நாம் இந்த இடத்துல என்ன பண்றோம்? சந்திக்கிறோம் நாம் இல்லையா? சோ நாம செயல்படும் விதம், அதனுடைய விளைவுகள், இதெல்லாம் நாம பார்க்கின்றோம். சோ இந்த ஆதிபூதம் தன்மாத்ராஸ் அண்ட் 5 எலிமெண்ட்ஸ். ஓகே, 5 தன்மாத்திரங்கள் மற்றும் 5 பாத்தீங்கன்னாக்கா பண்புகள். அது என்னன்றது இந்த கீழே கொடுத்திருக்காங்க. ஓகே, தன்மாத்ராஸ் வந்து இது சப்தம், அதாவது வானத்திலிருந்து சப்தம் இல்லையா? சாரி, சப்தத்திலிருந்து வானம் வருது, சப்தத்திலிருந்து வானம். அதே இந்த சப்தத்தினுடைய பண்பு என்னது? கேட்கக்கூடியது இது இந்த காது இல்லையா? அந்த வைப்ரேஷன் நம்ம கேட்கிறோம் இல்லையா? ஸோ ஆகாயம் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் வருது. ஸோ இந்த ஆகாயத்தினுடைய பண்பு வந்து இந்த இடத்துல வந்து நம்மளால கேட்கக்கூடிய தன்மை இருக்கிறது. ஸோ அந்த சப்தமும் இருக்கிறது. அந்த ஈத்தர்ல இருந்து வேற என்ன வரும்? தொடுதல் எனக்கூடிய அந்த இன்னொரு தன்மாத்திரம் வந்து உற்பத்தி ஆகிறது. ஓகே, இல்லையா? பிறப்பெடுக்கிறது. சோ மேலும் டச், அதாவது தொடுதல், காற்றுக்கே உரித்தான ஒரு பண்பு இல்லையா? நம்மள காத்து வந்து இப்ப ஃபேன் போட்டா கூட நம்மள டச் பண்ணக்கூடிய அந்த ஃபீலிங். சோ தன் மாத்திரங்கள் என்றால் இதெல்லாம் நம்ம ஃபீல் தான் பண்ண முடியும், பார்க்க முடியாது. ஓகே, தன் மாத்திரங்கள் என்பது நம்மளால உணர மட்டும்தான் முடியுமே தவிர பார்க்க முடியாது இல்லையா? சோ மேலும் வந்து காற்று இல்லையா? தொடுதல் என்பது காற்றுக்கு உரித்தான பண்பு. சோ காற்றாக உருமாறிய பிறகு ஒரு பர்டிகுலர் ரூபத்தை வந்து நம்மளால வந்து காண முடியும், பார்க்க முடியும். அது அந்த ரூபத்துல இருந்து அக்னி வந்து டிரான்ஸ்பர்மேஷன் இல்லையா? ரூபத்தை வந்து டிரான்ஸ்பர்மேஷனா பார்க்கும்பொழுது அக்னி பிறக்கிறது. இப்ப இந்த அக்னியில என்னெல்லாம் பண்பு இருக்கும்? அக்னியை வந்து வெப்பம் தொட்டால நமக்கு தெரியும். அக்னிய வந்து சப்தம் என்றால், அதாவது எரியக்கூடிய அந்த சப்தத்தையும் நம்மளால வந்து தகதகன் எரிஞ்சா நம்மளால அந்த தெரியும்ல, நம்ம கேஸ் ஸ்டவ்ல பண்றதுனால நமக்கு அது தெரியல இல்லையா? நீங்க வேற எந்த நார்மலா நீங்க விறகு கட்டை எரிய விடுங்க, கண்டிப்பா அதனுடைய சவுண்ட் வருமா மாதாஜி?
ஆமா, அக்னி நீங்க வந்து ஹோமகுண்டத்தை வளர்க்கும் போது கூட நீங்க அந்த சப்தம், அந்த தகதகன்னு எரியக்கூடிய அந்த சப்தம் உங்களுக்கு, அதாவது ஒரு சிறிய அளவு அந்த இன்டென்சிட்டியோட கண்டிப்பா நம்ம கேட்போம். ஓகே, ஸோ சப்தத்தினுடைய இம்பேக்டும் தொடுதல் என்னுடைய இம்பேக்டும் ரூபத்தினுடைய இம்பேக்டும் அக்னியில இருக்கும். காற்றுல என்ன இருக்கும்? காற்று வந்து ஜையன்னு சப்தம் வரும் இல்லையா? நல்ல புயல் காற்று அடிச்சா எப்படி இருக்கும்? நல்ல சப்தம் வரும். அதே மாதிரி வந்து தொடுதல், நம்மளை தொடக்கூடியதும் அந்த உணர்வுமே இருக்கும் இல்லையா? ஆகாயத்துல வெறும் சப்தம் மட்டும்தான் இருக்கும், ஆனா காற்றுல சப்தமும் தொடுதலும் நமக்கு தெரியும். அக்னியில வந்து நமக்கு சப்தமும் தொடுதலும் ரூபத்தையுமே நம்ம ஒரு பர்டிகுலர் ஷேப், எவ்வளவு பெரிய அதாவது எவ்வளவு பெரிய சைஸ்ல எரிஞ்சது அப்படிங்கிறதுமே நம்ம சின்னதா ஒரு அடுப்பு எரி வைக்கும் போது கொஞ்சமா எரியறது, பெருசா எரியறது, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஜுவாலையினுடைய ஷேப்பை வந்து நம்ம பார்க்கறோம் இல்லையா? அதுதான் ஃபார்ம். அடுத்து அந்த அந்த அக்னியில இருந்து என்ன வருது? சுவை. ஓகே, அதாவது சுவை, அதாவது டேஸ்ட் இல்லையா? அது சுவையிலிருந்து என்ன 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 வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷனா பார்க்குறோம்? நம்ம நீர் பார்க்குறோம் இல்லையா? நீருக்குள்ள வந்து ருச்சி இருக்கும், நீருக்கு ஒரு வடிவத்தை நம்ம கொண்டு வர முடியும், நீருக்கு தொடரக்கூடிய அந்த தொடும்போது நம்ம நீரை தொற்றுக்கோன்ற உணர்வு நமக்கு தெரியும். அதுவும் நீருமே வந்து பெரிய அறிவிலிருந்து வீழ்ச்சி, அதாவது குற்றாலம் அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சப்தத்தோட வந்து குதிக்கும் இல்லையா? சப்தமும் அதுல இருக்கு, தொடு உணர்வும் இருக்கு, அதனுடைய ஒரு பர்டிகுலர் ஷேப்போடுமே இல்லையா? மேல இருந்து குதிக்கும் போது ஒரு பர்டிகுலர் ஷேப் குதிச்சு நம்ம அப்படியே விரிவடைஞ்சு போறது இல்லையா? ஒரு ஒரு பர்டிகுலர் ஷேப் வந்து நம்ம பார்க்கணும். அதே மாதிரி நீருக்குள்ள சுவை, நீர்ல இருக்கக்கூடிய சுவையுமே பகவான் தான் அப்படிங்கிறதையுமே நம்ம படிக்கணும். ஒன்று மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த செகண்ட் கேண்டோ படிச்சீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல பகவானை தவிர வேற யாருமே கிடையாது அப்படிங்கறத வந்து நன்னா புரிஞ்சுக்க வரும். ஸோ ஒவ்வொரு மைன்யூட்டான விஷயத்திலையுமே நம்ம இறைவனை நாம நோக்கலாம். ஓகே, ஸோ இந்த நீரிலிருந்து அடுத்து வந்து என்னது? வாசனை என்பது வருகிறது. அந்த பண்பு எங்க? பூமியில தான் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? மண் வாசனை என்பது நம்ம பார்க்கிறோம். ஸோ இதெல்லாமே வந்து இந்த மேட்டர் ரிலேட்டடான விஷயங்கள் இல்லையா? ஸோ 5 தன்மாத்திரங்கள், இதெல்லாம் உணர முடியும், இதெல்லாம் பார்க்க முடியும் இல்லையா? காற்று வந்து நம்ம அந்த புயல் அடிச்சு வரும்போது நம்ம ஒண்ணு பார்க்கலாம், அக்னியை கண்ணால பார்க்க முடியும் இல்லையா? நீரை கண்ணால பார்க்கிறோம், பூமியை கண்ணால பார்க்கிறோம், ஆகாயத்தையும் கண்ணால பார்க்கிறோம். இதெல்லாம் பார்க்கக்கூடியது, பஞ்சமகாபூதங்களை நம்ம பார்க்கிறோம். ஆனா இதெல்லாம் வந்து உணரத்தான் முடியும். அதனால தன் மாத்திரங்கள் என்று சொல்லப்படும். ஓகே, ஸோ இங்கே 10 தேவதைகள், அதிதேவதைகள் என்னும், அதாவது சென்ஸ் தேவதாஸ் வந்து இங்க இது வந்து யார் படைக்கிறது சொல்லுங்க? இது யார் படைக்கிறது? இதெல்லாம் யார் படைக்கிறது? காரோதகசாய விஷ்ணு. ஓகே, ஆரம்பத்திலேயே இதெல்லாம் படைக்கப்படுகிறது, முதல்லயே படைக்கப்படுகிறது எல்லாமே. ஓகே, சோ அதாவது படைக்கும் காலத்துல இதெல்லாமே இருக்கும், ஆனா இதெல்லாம் அவ்வியக்த நிலையில இருக்கு, அவ்வளவுதான். சோ மீண்டும் வந்து அதாவது பகவான் வந்து உள்ளுக்குள்ள விரிவங்கமாக ஒரு ஒரு அண்டத்திற்குள்ள செல்லும் பொழுது அவரிலிருந்து இது வந்து வரும். ஒரு நிமிஷம். சோ இந்த 5 இதுமே வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இதெல்லாம் கார்ணோத கசாய விஷ்ணுக்கும் கர்ப்போத கசாய விஷ்ணுக்கும் சீரோத கசாய விஷ்ணுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, அவங்க எல்லாருமே ஒன்றுதான். ஆனா அவங்க எந்தெந்த இடத்துல என்ன மாதிரி செயல்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற பகவானுடைய ஆற்றல்கள் எந்தெந்த இடத்துல என்ன மாதிரி விஷயங்களுக்காக வந்து அவர் வந்து அந்த அவதாரத்தை வந்து எடுக்கிறார் அப்படிங்கறது வந்து வேறுபட்டிருக்கும். அதை தவிர்த்து 3 பேருமே ஒரே ஒரு பரமாத்மா என்பவர் ஒருத்தர் தான் இல்லையா? ஆனா வெவ்வேறு நிலைகள்ல வந்து நாம் அவரை காண முடியும். இந்த திக் தேவதாஸ், காது வந்து என்னது? திக் தேவதாஸ். கண்கள் வந்து சூரியன் இல்லையா? ஸ்கின் வந்து அதாவது வாயு பகவான் இல்லையா? நாசி வந்து 2 துவாரங்கள் இருக்குது, அஸ்வினி குமாரர்கள். நாக்கு வந்து வருணா. இதுக்கான விளக்கம் வந்து 10வது சாப்டர்ல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. ஏன் நாக்கு வந்து வருணா? நம்ம நாக்குல வந்து ஜலம் எப்பவுமே இருக்கும் இல்லையா? வறண்டு போனா கூட கொஞ்சமா ஜலம் கண்டிப்பா இருக்கும், இருக்கா இல்லையா? சோ அந்த இடத்துல வந்து வருண பகவானுடைய ஆட்சி. ஓகே, சோ இது வந்து 10வது சாப்டர் 2வது காண்டத்துல வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே, இதை பத்திலாம் நம்ம டீட்டெயிலா படிப்போம். ரொம்ப டீட்டெயிலா வந்து செகண்ட் கேண்டோல படிப்போம். ஸோ இந்த செகண்ட் கேண்டோ கிளாஸஸ் எடுக்கும் பொழுது ரொம்ப உன்னிப்பா எடுக்கணும். அதை வந்து புரிஞ்சுண்டு எடுக்கணும், நல்லா சொல்லி கொடுக்கணும். அப்ப அதை வந்து இந்த பேஸ் புரிஞ்சிடுத்துன்னா அதுக்கப்புறம் மிச்சம் எல்லாமே ஈஸியா எடுத்துட்டு போயிடலாம். ஓகே, இந்த மாதிரி கைகள் வந்து இந்திரன், அடுத்து வந்து பாதங்கள் வந்து உபேந்திரா. யார் அது? உபேந்திரா என்பவர் யார்? வாமன தேவர். ஓகே, அடுத்து வந்து வாய்ஸ் வந்து அக்னி, அதாவது பேச்சு இல்லையா, அது வந்து ஸ்பீச் வந்து அக்னி, சப்தம். வாய்ஸ்னா நமக்கு வர்றதுக்கூடியது என்னது? சப்தம். இந்த இடத்துல அக்னி. ஆனஸ் வந்து மித்ரா, அடுத்து ஜெனிட்டல்ஸ் வந்து பிரஜாபதி. ஓகே, இந்த மாதிரி இவங்க எல்லாருமே பகவான் முதல்ல படைக்கிறார். ஆனா காரணோதகசாய் விஷ்ணுடைய விரிவங்கமா இருந்து கர்ப்போதகசாய் விஷ்ணு, இது எல்லாமே அவ்வியக்த நிலையில தான் இருக்கும். கர்ப்போதகசாய் விஷ்ணு அவர் மேலதான் எல்லாமே இருக்கும். உள்ளுக்குள்ள ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாமே அவருக்கு மேலதான் இருக்கும். எப்படி எல்லா அண்டத்து மேல இருக்கக்கூடியது அனைத்தும் காரணோதகசாய் விஷ்ணு மேல இருக்கோ, அது போல வந்து ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து கர்ப்போதகசாய் விஷ்ணு மேலதான் இருக்கும். அவருடைய நாபி தான் வந்து, அதாவது சீரோதகசாய் விஷ்ணு, ஏதாவது விராட் ரூபம் என்று கூட சொல்லலாம் அவருடைய திருவடிகள். ஓகே, அங்கிருந்து அந்த தாமரை மலர் தான் வந்து தலைவாகும். இப்படி எல்லாமே நம்ம அந்த செகண்ட் கேண்டோ 10வது அத்தியாயத்துல படிப்போம். ஓகே, ஸோ நீங்க ஆல்ரெடி நான் ஒரு வாட்டி எடுத்திருக்கேன், உங்களுக்கு உஷா மாதாஜியும் செகண்ட் டைம் எடுத்திருப்பாங்க, உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஓகே, ஸோ இப்படி இந்த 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 ஒரு இதை வந்து நாம படிக்கும் பொழுது, ஒரு நிமிஷம், இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு மாதிரி ரீகலெக்ஷனுக்காக தான் நான் வந்து இதை சொன்னேன். நான் ஒரு நிமிஷம், எங்க இன்னைக்கு இந்த கிளாஸ் விளக்க முடியாது போல இருக்கு. ஓகே, ஸோ இங்க பரீட்சித் மகாராஜ் சொல்றார், சுகதேவ் கோசாமி முக்தி மார்க்கத்தை, அதாவது இங்க பிரவர்த்தி மார்க்கம் நிவர்த்தி மார்க்கத்தை பத்தி கேட்கிறாரு. அதனாலதான் நம்ம இதை படிக்கிறோம். நம்ம கிரமமுக்தி அதை பத்தியுமே, அதுக்கும் ஒரு சார்ட் இருக்கு, அதையும் நான் நாளைக்கு போடுறேன். ஓகே, கிரமமுக்தியை பற்றி படிப்போம். தாங்கள் ஏற்கனவே விவரித்து விட்டீர்கள். அந்த மார்க்கத்தை பின்பற்றுவதால் ஒருவன் படிப்படியாக மிக உயர்ந்த கிரம அமைப்பான பிரம்மலோகத்திற்கு ஏற்றம் பெறுவது நிச்சயம். ஒவ்வொரு ஸ்டெப்பா இல்லையா, கிரமமுக்தினா ஸ்டெப் பை ஸ்டெப் இல்லையா. அக்னி பகவானுடைய உலகத்துல போய் அங்கேயுமே வந்து பியூரிஃபிகேஷன், ஒவ்வொரு லோகத்திலுமே பியூரிஃபிகேஷன். ஓகே, அதெல்லாம் நடக்கும். அங்கிருந்து பிரம்மதேவருடன் அவர் ஆன்மீக உலகிற்கு உயர்த்தப்படுகிறார். இவ்வித உலகில் தொடர்ச்சியான பிறப்பும் இறப்பும் நின்றுவிடும். கிரமமுக்தி என்பது படிப்படியாக போறது. ஓகே, இது ஞானி இல்லையா, கர்மிகள் ஞானிகள் வந்து செயல்படக்கூடிய செயல்கள் தான். அதே பக்தனுக்கு அப்படி கிடையாது, அவன் பக்தியை தான் மெயினா பண்ணுவான். நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். டீட்டெயிலா நாளைக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னா நீங்க அதை பேசிக் நினைவு கூறணுன்றதுக்காக தான் அதை நான் உங்களுக்கு இப்ப விளக்குனேன். நான் இப்போ இனிமே வந்து நீங்க அதை எடுத்துட்டு போகலாம். இன்னொரு பிக்சர் கூட இருக்கு, நான் அதை நாளைக்கு உங்களுக்கு போட்டு உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். சரிங்களா? ஃபைன். कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामचर्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण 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 हरे हरे।